காய்ஸ் செகண்ட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு கரெக்டாக மணி இப்போ 1:10 மணி ரூமுக்கு வந்தோம். எங்கள் ரூம் இருக்க நிலைமையை பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி, டோட்டல் தண்ணி. இது எப்படி நாங்கள் தூங்குறது? காய்ஸ் குடிக்கிற தண்ணி வந்து ஒரு 10 நாளாக தண்ணி வரல, அதனால் மோட்ரு வேலை பார்த்தாங்க. வேலை பார்த்துட்டு நாங்கள் ஃபுல்லாக நைட் ஷிஃப்ட் போயிட்டோம். செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு இது என்னென்னா இந்த பைப் வெளியே லீக் ஆகி இது ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. ரொம்பி இது வந்து வெளியே கிடந்திருக்கு. இதுக்கு உள்ளே இருந்தால் உள்ளே போயிருக்கும், வெளியே கிடந்தனால ஃபுல்லாக டோட்டலாக தண்ணி ஆகிடுச்சு. நைட்டு 1 மணிக்கு இப்படி ஆனால் இது எப்போ காஞ்சு நாங்கள் எப்போ தூங்குறது?